நம்மளோட நியூ பிக் பஸாரில் காலர் வச்ச டிஷர்ட் கலெக்ஷன் வந்திருக்குது. 10 விதமான கலர் இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. உங்களுக்கு கொரியர் வேணால் கொரியர் வாங்கிக்கலாம். மொபைல் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 8148761198. உங்களுக்கு நம்பரும் வந்து நான் டேக் பண்ணுறேன். நியூ பிக் பஸார் நம்மளோட கடை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜிபே ஃபோன்பே பண்ணிவிட்டு கொரியர் வாங்கிக்கலாம். காலர் வச்ச டிஷர்ட்டு.